தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு வடகிழக்கு பருவமழை மற்றும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக மழைக்கு வாய்ப்புள்ளதாக தமிழ்நாடு வெதர்மேன் எச்சரித்துள்ளார். தமிழகத்தின் மத்திய கடலோர பகுதி முதல் தென் தமிழக வரையிலும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்யும் என அவர் தெரிவித்துள்ளார். நாகை, திருவாரூர், தஞ்சை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களான ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை தொடரும். இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் உருவாகியுள்ள மேலடுக்கு வளிமண்டல சுழற்சி காரணமாக இலங்கையின் வடகிழக்கு பகுதி மற்றும் தென் தமிழகத்தின் கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்களில் மழை தொடர்ந்து வருகிறது. பருவமழையின் ஒரு பகுதியாகவும் மழை தொடர்கிறது. அடுத்த 2 நாட்களுக்கு நாகை, தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. நெல்லை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, புதுக்கோட்டை, கடலூர், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களிலும் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது எப்போதும் இல்லாத அளவாக இந்த ஆண்டு ஜனவரியில் தமிழகத்தில் மிக அதிக அளவில் மழை பெய்துள்ளது. இத்துடன் மழை ஓயாது எனவும் பிப்ரவரி மாதத்திலும் மழை தொடரும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 29, 30களில் துவங்கும் இந்த மழை பிப்ரவரி மாதத்திலும் தொடரும். ஜனவரி 20, 21 தேதிகளில் பெய்யும் மழை 22க்கு பிறகு ஓயும். அதன்பின் வறண்ட வானிலையே காணப்படும். மீண்டும் ஜனவரி 20, 30 தேதிகளில் மழை தொடரும். வழக்கமாக ஜனவரி மாதத்தில் தமிழகத்தில் 18 மில்லிமீட்டர் மட்டுமே மழை பெய்யும். ஆனால் 2021ஆம் ஆண்டில் ஜனவரி 20 வரை 137.7 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதற்கு முன் 1921ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் பெய்த 141.2 மில்லிமீட்டர் தான் அதிகபட்ச மழையாக பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை 19ஆம் தேதியுடன் விடைபெற்று கொண்டது. ஆனால் இப்போது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக இன்று முதல் அடுத்த 2 நாட்களுக்கு மழை பெய்ய போவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக நல்ல மழை பொழிவை பெற்று வந்த தென் மாவட்டங்களில்தான் இந்த முறையும் மழை பெய்ய போகிறது என்கிறது வானிலை ஆய்வு மையம். கடந்த 19 நாட்களில் வடகிழக்கு பருவமழை காரணமாக வழக்கத்தை விடவும் 937% அதிக மழை பெய்துள்ளது என்று கணிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக பெய்த மழை காரணமாக பல இடங்களில் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இலங்கையின் கிழக்கு பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நேற்று முதல் அடுத்த 2 நாட்களுக்கு தென் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை தெரிவித்துள்ளது. அதே நேரம் பிற மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவும். சென்னையை பொறுத்தவரையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கும். மீண்டும் மழை பெய்ய போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது தென் மாவட்ட விவசாயிகளை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. அதே நேரம் மற்ற தரப்பினர் மழையை வரவேற்க காத்து கொண்டிருக்கிறார்கள்.